ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ்வை நீட்டாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு. இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் வாங்கி நான் 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி ஈரம் பண்ணிவிட்டு டெய்லி தொடச்சி விட்டுட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி ஸ்டவ் கழுவ வேண்டி இருக்காது. இப்போ பால்லாம் ஊற்றிருச்சு, எண்ணெய் நம்ம செஞ்சுருக்கோம்னா ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். அது துணியில் தொடச்சாலும் நம்மளுக்கு சுற்றி அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா நல்லா நீட்டாகிடும். அதுக்கப்புறம் ஒரு கிச்சன் டவல் வச்சு மேலே நல்லா ஒரு வாட்டி தொடச்சி விட்டுட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி கழுவ வேண்டி இருக்காது. பால்லாம் ஊற்றிருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பாகி அந்த கருவாடெல்லாம் வரும். ஸ்பாஞ்ச் வச்சு உடனே தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்மளுக்கு கிச்சனில் அதிகமாக எண்ணெய் தான் பிசு பிசுன்னு ஆகிடும். அதுக்கு ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி வச்சுருப்போம். இருந்தாலும் அந்த பிளேட்டும் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கு நான் வைப்ஸ் பிளேட் ஃபுல்லாக போட்டுட்டு அது வராமல் இருக்கிறதுக்காக ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.